மொறு மொறுன்னு ஒரு சூப்பரான தட்டை செய்யலாமா? எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, அப்புறம் உளுத்தம்பருப்பு மூணுத்தையுமே ஊற போட்டுக்கலாம். நான் வந்து கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பு மட்டும்தான் ஊற போட்டிருக்கேன். ரெண்டுமே வந்து 2 டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பும் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பும் போட்டிருக்கேன். அங்கங்கே தெரிகிற அளவுக்கு போட்டிருக்கேன். இது வந்து ஒரு 250 கிராம் அப்படின்னு தான் இருக்கும் இந்த அளவுக்கு மாவு. இதில் வந்து இந்த மாவு வந்து எப்படின்னா, நான் ஊற வச்சுட்டு அரிசியை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வறுத்து கொட்டின மாவு இது. அந்தமாரி மாவு தான் தட்டைக்கு சூப்பராக இருக்கும். சாதாரண மாவுனா லேசாக நீங்கள் சட்டியில் வேணால் வறுத்துட்டு யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த மாவில் வந்து நான் காஞ்ச மிளகாவும் பூண்டு பல்லும் வச்சு அரைச்சி அதில் வந்து கொஞ்சம் விழுது சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் பட்டர், அதுக்கப்புறம் நம்ம பருப்பு இருக்குல்ல, அந்த பருப்பு அப்படியே சேர்த்தோன்னா நம்ம தட்டும் போது கொஞ்சம் தட்டை வந்து மெலிசாக வராதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், மிக்சியில் ஒரே ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டு அதையும் அதோடு சேர்த்துக்கிறேன். வெறும் தண்ணி ஊற்றி பசைஞ்சிங்க அப்படின்னா இந்த மாவு வந்து பைண்ட் ஆகாது. அதனால் வெதுன்னு தண்ணி கொஞ்சம் ஊற்றி பசைஞ்சோம் அப்படின்னா, நம்ம கை பறக்கிற சூடுள்ள தண்ணி ஊற்றி பசைஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் பைண்ட் ஆகும். அப்போ தான் அந்த தட்டை வந்து கரகரன்னு இருக்கும். நான் பெருங்காய பவுட்ரு போடல, பெருங்காயத்தை ஊற வச்சு இந்த தண்ணியும் உப்பையும் தண்ணியிலே ஊற போட்டுட்டேன். கல் உப்பையும் அப்படியே அந்த தண்ணியும் தெளித்து பசஞ்சிக்கிட்டேன். மாவு ஊற்றி வாயில் போட்டு பாருங்கள், உப்பு கரெக்டாக இருக்கா, உரப்பு கரெக்டாக இருக்கான்னு. 4 மிளகும் தட்டி அதில் சேர்த்துக்கலாம், எள்ளும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்திங்கன்னா வாசனையாக சூப்பராக இருக்கும். குட்டி குட்டி உருண்டையாக தட்டி நம்ம பூரி ப்ரெஸ் பண்ணுவோம்ல, அதில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதுமாரி ஒரு பாலித்தீன் கவர்லையோ இல்லை வெள்ளை கலர் துணியையோ அப்படியே குட்டி குட்டியாக நீங்கள் வந்து மெலிசாக தட்டி வந்து அதில் வந்து உலர்த்திட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியது. எண்ணெய் வந்து நல்லா ஃப்ளேம் வந்து நல்ல ஹாட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா எண்ணெய் குடிக்காமல் உங்களுக்கு வந்து பொரிஞ்சு வரும். சூப்பராக கரகரப்பாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கூடுதலாக ஒரு டிப்ஸும் சொல்கிறேன். என்னென்னா, இந்த மாவு வந்து பைண்ட் ஆகிறதுக்காக நான் கொஞ்சம் வெந்நீர் ஊற்றுறதுனால எண்ணெயை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுது. நீங்கள் அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா, பொட்டுக்கடலை மாவு சேர்த்துட்டு பச்சை தண்ணி ஊற்றி கூட பசஞ்சிக்கலாம். ஆனால் அது உப்பி வரும். அதனால் நீங்கள் வந்து ஃபோர்க்கால் அப்படியே குத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உப்பி வராமல் இருக்கும். அப்படி வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்துச்சு. ஆனால் எனக்கு தட்டது நான் டிஷ்யூ பேப்பர் போட்டு அதில் அப்படியே கொட்டி எடுத்ததில் எண்ணெயெல்லாம் அப்சர்வ் ஆயிடுச்சு.